So good evening students, now we want to take part 17 and this is for 11th grade business math, not general math, business math exercise 2.5. We see the first question, 1 cube, 2 cube, 3 cube, etc. plus n cube equal to n square, n plus 1 whole square by 4. This term we want to prove by mathematical induction. Mathematical induction of inna, we take the given statement as P of n. So take the statement, now consider the given statement as P of n. In the statement P of n of inna. The whole statement we consider it as P of n. After that, step 1, put n equal to 1. Mathematical induction la statement of V of n in the step 1 la put n equal to 1. Appo LHS n equal to 1 means that is n equal to 1. Yeah, 1 cube. 1 cube is nothing but 1. So this is LHS. Now consider RHS. Now RHS is considered. Instead of n, what do you write? 1. So 1 square, then 1 plus 1, whole square by 4. So 2 square, that is 4 by 4, that is equal to 1. So LHS 1, RHS is also 1. That means P of 1 is 2. We proved P of 1 as 2. Now, step 2 enough enough. Let us assume. Nama assume value. P of k is 2. N is equal k abin substitute panni. P of k is 2 abin nama assume value. Apo P of k 2 na, in the place of n what do you write? You can write that. Let us assume P of k is 2. Therefore, 1 cube, 2 cube, 3 cube, etc. K cube equal to k square bracket. K plus 1 whole square whole by 4. N nothing but K is matter. That's why no difference at all. So this is step 2. Now coming to step 3. Step 3 is first N will be 1, after N K, next N will be K plus 1. We are considering P of K plus 1 prove. P of k plus 1 for all k belongs to to prove P of k plus 1 using step 2. Step 2 will use for me. If we have k plus 1, 2 of the number proof for me. P of k plus 1 of the statement number here you are writing 1 to 2 cube, 3 cube, etc. plus k cube, last k plus 1. Here k abdhin, n and ulla, here n. Here k abdhin, here 1. K means last term, k abdhin, that plus k square. In that term, last term, k plus 1 and ulla, here k plus 1. எல்லாமே க்யூப் வரலாம் இந்த இடத்துலயும் க்யூப் எழுதிக்கிறோம். சோ திஸ் இஸ் ஈக்குவல் டு இந்த கவுண்ட் ரைட் இங்க கேனா இங்க கே ஸ்கொயர். சோ இங்க கே பிளஸ் ஒன் அப்படின்னா கே பிளஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் தென் பிராக்கெட் கே பிளஸ் டூ ஹோல் ஸ்கொயர் த ஹோல் பை ஃபோர். இங்க கே அப்படின்னா கே பிளஸ் ஒன், கே பிளஸ் ஒன் அப்படின்னா கே பிளஸ் டூ. இந்த க்யூப் அப்படிங்கிறது இந்த சம்ல வரக்கூடியது, இந்த ஸ்டேட்மெண்ட்ல வரக்கூடியது. இதுதான் we have to prove. அப்ப இத ப்ரூவ் பண்றது we have to prove the above. For all k belongs to n using step 2. Using step 2. Step 2 வர் இது பண்ணி நாம போறோம். Step 2 என்ன கே p of k is 2. So for that now consider LHS ல 1 cube, 2 cube, 3 cube, etc.
plus k cube, then k plus 1 4 cube. LHS எடுத்துட்டோம். இப்போ இருக்கிறதே பிராக்கெட் போட்டு பார்த்தீங்கன்னா இட் இஸ் இந்த சம் இந்த ஸ்டெப் டூல வருது இல்லையா, இந்த ஸ்டெப் டூல வருது. ஸோ ஸ்டெப் டூல வர ஆன்சர் வந்து அப்படியே. ஸோ கே ஸ்கொயர் கே பிளஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் த ஹோல் பை ஃபோர் இட் இஸ் கே பிளஸ் ஒன் ஃபோர் க்யூப். நவ டேக் எல்சிஎம் ஃபோர். ஸோ கே ஸ்கொயர் கே பிளஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் தென் ஃபோர் பிராக்கெட் கே பிளஸ் ஒன் ஃபோர் க்யூப். ஸோ திஸ் ஈக்குவல் டு இங்கேயும் கே பிளஸ் ஒன் கேர் கே பிளஸ் ஒன் இந்த பவர் டூவில் காமனாக இருக்குது. ஸோ கே பிளஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் இதே காமன். ஸோ உள்ள என்ன இருக்கு, கே ஸ்கொயர் பிளஸ் ஃபோர் பிராக்கெட் பிளஸ் கே பிளஸ் ஒன். ஏன்னா ஃபோர் க்யூப் அதில் ஸ்கொயர் காமனாக இருக்குதோ. ஸோ கே பிளஸ் ஒன் தென் த ஹோல் பை ஃபோர். இந்த ஃபோரை உள்ள பண்ணுவோம். ஸோ ஓடிக்கு கே பிளஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் பிராக்கெட் கே ஸ்கொயர் பிளஸ் ஃபோர் கே பிளஸ் ஃபோர் தென் ஹோல் பை ஃபோர். நவ் திஸ் இஸ் ஆஃப் த ஃபார்ம் கே ஸ்கொயர் பிளஸ் டூ ஏ பி பிளஸ் பி ஸ்கொயர். யெஸ் வி கேன் ரைட் கே பிளஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் தென் கே பிளஸ் இங்கே டூ இந்த ஹோல் ஸ்கொயர் த ஹோல் பை ஃபோர். இது எதோட எக்ஸ்பென்ஷன், கே பிளஸ் டூனுடைய எக்ஸ்பென்ஷன். கே ஸ்கொயர் பிளஸ் டூ இன் டூ கே இன்டூ டூ ஃபோர் கே தென் இந்த டூ ஸ்கொயர் ஃபோர் அப்படின்னு வரும். இப்போ இது திஸ் வந்து இது வாட்ஸ் ப்ரூ இல்லையா, எல்எஸ்எஸ்ல பிகின் பண்ணி இது ஆர்ஸுக்கு இது கரெக்டாக வரும். கே இருந்தால் கே பிளஸ் ஒன், கே பிளஸ் ஒன் இருந்தால் கே பிளஸ் ஒன் தென் கே பிளஸ் டூ ஹோல் ஸ்கொயர். ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு ஆர்ஸு. தேர்ஃபோர் பியர் கே பிளஸ் ஒன் இஸ் ட்ரூ யூசிங் ஸ்டெப் டூ. ஸ்டெப் டூவில் நம்ம பியர் கே அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோம். ஸோ இந்த மாதிரி வென்னவர் இருக்கணும். Then by mathematical interest, we are giving this given statement as 10.